class. So இப்போ she'll be continuing 6 AM class. மத்தியானம் வந்து கிடையாது. மத்தியானம் based on the registrations வச்சுதான் அந்த 3 PM 4 PM will continue or not. Evening வந்து இந்த ரெண்டு பேட்சையுமே கிளப் பண்ணிரோம் நம்ம. 2 batches will be there கண்டிப்பா. எஸ் ஓகே. 6 மணி 7 மணியை வந்து 6 மணி பண்ணிட்டு. ஸோ நெக்ஸ்ட் பேட்ச்ல இருந்து வில் டூ ஒன்லி 6 AM and 6 PM. ஸோ அந்த மாதிரி 2 பேட்ச் மட்டுமே பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्. नष्टप्रायेषु बदरेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्ठिकी. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासति गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். நம் பிரபுபாத பிரணத்தியோட இந்த செஷனை போலாம். பாடட்டுமாங்க மாதாஜி? பாடுமா. நமோ விஷ்ணுபதாய कृष्ण प्रस्ताय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनी नामिनी. नमो विष्णुपदाय कृष्ण प्रस्ताय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनी नामिनी. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. जय राधा
गोविंद राधे जय राधा गोविंद राधा गोविंद राधा गोविंद राधे जय गौरणिताय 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 जय जय गौरणिताय जय गौरणिताय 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 जय जय गौरणिताय जय प्रभुपादा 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 जय प्रभुपादा जय प्रभुपादा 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 जय प्रभुपादा नित्य गौर हरि बोल हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल हरि बोल हरे कृष्णा माता जी முப்பதாவது ஸ்லோகம். 32 மாதாஜி. 32 32 மாதாஜி. ஓகே, நேத்து 30 32 ஒண்ணு பார்க்கல. ஓகே சாரி, நானும் 30லயே தான் இருக்கேன். யாவான் அகம் யதா பாவோ யத் ரூப குண கர்மஹ ததைவ தத் விஜ்ஞானம் அஸ்து தே மத் அனுக்ரஹாத். எஸ், பிரியா பாலாஜி மாதாஜி வாசி. हरे कृष्णा माता जी यावान अहम यदा भावो यत् रूप गुण कर्मः तदैव तत्व विज्ञानम अस्तुते मत अनुग्रहात्. யாவான் எனது நித்திய உருவில் நான் உள்ளவாறு, அகம் நான், யதா தேவையான அளவு, பாவ உன்னத வாழ்வு, யத் அந்த, ரூப பல்வேறு உருவங்களும் திறன்களும், குண குணங்கள், கர்ம கர்மக செயல்கள், ததா போன்றவை, ஏவ நிச்சயமாக, தத்துவ விஞ்ஞானம் உண்மையான தன்னுணர்வு, அஸ்து அப்படியே ஆகட்டும், தே உமக்கு, மத் எனது, அனுகிரகாத் அகாரணமான கருணையால். மொழிபெயர்வு. எனது உண்மையான நித்திய ரூபம், எனது உன்னத வாழ்வு, வர்ணம், குணங்கள் மற்றும் செயல்கள் ஆகிய என்னை பற்றிய அனைத்தும் எனது அகாரணமான கருணையில் உமது உண்மையான இறை உணர்வின் மூலமாக உமக்குள் எழுந்தருளட்டும். பொருளுரை. பரம சத்தியமான முழுமுதற் கடவுளை பற்றிய அறிவின் நுணுக்கங்களை அறிவதற்கு பகவானின் அகாரணமான கருணையே காரணம். இந்த ஜட உலகிலும் கூட பல மகன்களுக்கு தந்தையாக இருக்கும் ஒருவர் தனது அந்தஸ்தை பற்றிய ரகசியத்தை செல்ல பிள்ளைகளிடம் மட்டுமே வெளிப்படுத்துகிறார். யாரை தகுதியுள்ளவன் என்று தந்தை நினைக்கிறாரோ அவனிடம் மட்டுமே அவர் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறார். சமூக அந்தஸ்தில் உள்ள ஒரு முக்கிய மனிதரை அவரது கருணையால் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும். அதை போலவே பகவானை அறிந்து கொள்ளும் முன் அவருக்கு மிக பிரியமானவனாக ஒருவன் இருக்க வேண்டும். பகவான் எல்லையற்றவராவார். ஒருவராலும் அவரை முழுமையாக அறிய முடியாது. ஆனால் பகவானின் உன்னத அன்பு தொண்டில் உள்ள ஒருவன் முன்னேற்றம் பகவானை அறியும் தகுதியுள்ளவனாக அவனை ஆக்கும். பிரம்மாவிடம் பகவான் போதுமான அளவிற்கு திருப்தி அடைந்துள்ளார் என்பதை இங்கு நம்மால் காண முடிகிறது. நமது அகாரணமான கருணையால் பகவான் பிரம்மாவிற்கு அளிக்கிறார். ஏனெனில் அவரது கருணையால் மட்டுமே பிரம்மாவின் இறை உணர்வை பெறக்கூடும். பௌதீக கல்வியாலோ அல்லது புத்தி சாதுரியத்தாலோ பரம சத்தியமான முழு முதற் கடவுளை ஒருவன் அறிய முடியாது என்று வேதங்களிலும் கூறப்பட்டுள்ளது.
உண்மையான ஆன்மீக குருவிடமும் பகவானிடமும் உள்ள அயராத நம்பிக்கையால் பரம சத்தியத்தை ஒருவன் அறியலாம். இத்தகைய நம்பிக்கையுள்ள ஒருவர் பௌதீக கல்வி இல்லாதவராக இருப்பினும் பகவானின் கருணையால் அவரை தானாகவே அறிந்து கொள்ள முடியும். அவரிடமிருந்து தம்மை வெளிப்படுத்திக் கொள்ளாத உரிமையை பகவான் பத்திரப்படுத்தி வைத்திருப்பதாக பகவத்கீதை கூறுகிறது. பகவான் தமது யோக மாயா சக்தியின் மூலமாக நம்பிக்கை இல்லாதவர்களிடமிருந்து தம்மை மறைத்துக் கொள்கிறார். நம்பிக்கை உள்ளவர்களிடம் பகவான் தமது உருவம், குணம் மற்றும் லீலைகள் ஆகியவற்றின் மூலமாக தம்மை வெளிப்படுத்துகிறார். பகவான் அருவவாதிகளால் தப்பாக கருதப்படுவதை போல் அருவமாக அல்ல, அவரது உருவம் தமது அனுபவத்திற்கு உட்பட்டுள்ள உருவத்தை போன்றதல்ல. பகவான் தூய பக்தர்களுக்கு தமது உருவத்தை மட்டுமல்லாமல் அதன் அளவையும் கூட வெளிப்படுத்துகிறார். அதுவே யாவான் என்பதில் பொருளாகும். இது ஸ்ரீமத் பாகவதத்தின் மிக சிறந்த வல்லுனரான ஸ்ரீல ஜீவகோஸ்வாமியால் விவரிக்கப்பட்டுள்ளது. பகவானுக்கு ஜட உருவம் கிடையாது என்று வேத நூல்களில் கூறப்பட்டுள்ளது. எனவே அறிவு பற்றாக்குறையாக உள்ளவர்கள் அவர் உருவமற்றவராக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்கின்றனர். அவர்களால் ஜட உருவத்திற்கும் ஆன்மீக உருவத்திற்கும் உள்ள வேறுபாட்டை காண முடியவில்லை. ஜட உருவம் இல்லை எனில் ஒருவர் அருவமானவராக தான் இருக்க வேண்டும் என்பது அவர்களின் கருத்தாகும். இந்த முடிவும் கூட பௌதீகமானதே. ஏனெனில் உருவமற்ற நிலை உருவமுள்ள கருத்திற்கு எதிரானதாகும். ஜட கருத்தை மறுப்பதென்பது உன்னதமான ஒருண்மையை ஸ்தாபிப்பதாகாது. பிரம்ம சமிக்தையில் பகவானுக்கு ஓர் உன்னத உருவம் இருப்பதென்றும் அவரால் தமது எந்த புலனையும் எந்த நோக்கத்திற்காகவும் உபயோகிக்க முடியும் என்றும் கூறப்பட்டுள்ளது. உதாரணமாக அவருடைய கண்களால் உணவருந்த முடியும். தமது கால்களை கொண்டு அவரால் காண முடியும். ஜட உருவத்தை பெற்றுள்ள ஒருவனால் அவனுடைய கண்களால் உணவருந்த முடியாது அல்லது கால்களால் காண முடியாது. இதுவே ஜட உடலுக்கும் சச்சித் ஆனந்தமான ஆன்மீக உடலுக்கும் உள்ள வேறுபாடாகும். ஆன்மீக உடல் அருவமானதல்ல, அது வேறொருவருடையதான உடலாகும். ஜட புலன்களை அது தாம் அறிய முடியாது. எனவே அருவம் என்பது ஜட உருவம் இல்லை என்பதை குறிப்பதாகும். அல்லது ஒரு ஆன்மீக உடலை பக்தனற்றவன் தனது கற்பனை மூலம் அறிய முடியாது. பகவான் தமது பலதரப்பட்ட ஆன்மீக உடல்களை பக்தனுக்கு வெளிப்படுத்துகிறார். இவ்வுடல்கள் வெவ்வேறு தேக அம்சங்களை கொண்டவையாகும். ஒன்றுக்கொன்று ஒத்த தன்மையை உடையவையாகும். பகவானுடைய உன்னதமான உடல்களில் சில கருமையானவையாகவும் மற்றும் சில வெண்மையானவையாகவும் ஆகும். அவற்றின் சில சிவந்த நிறமுடையவையாகவும் சில மஞ்சள் நிறமுடையவையாகவும் ஆகும். அவற்றில் சில 4 கைகளுடையவையாகவும் சில 2 கரங்களுடையவையாகவும் ஆகும். அவற்றில் சில மீன் வடிவத்தையும் சில சிங்கத்தின் வடிவத்தையும் கொண்டவையாகும். சமசக்தி கொண்ட உன்னதமான இவ்வுடல்கள் அனைத்தும் பகவானின் கருணையால் அவரது பக்தர்களுக்கு வெளிப்படுத்தப்படுகின்றன. இதனால் பக்தன் ஒருவன் பக்தி தொண்டில் மிகவும் முன்னேறியவனாக இல்லாதிருப்பினும் பரம சக்தியத்திற்கு உருவமில்லை எனும் அருவவாதிகளின் தப்பான வாதங்கள் அத்தகைய பக்தனின் கவனத்தை கவருவதில்லை. பகவானிடம் எண்ணிலடங்காத தெய்வீக பண்புகள் உள்ளன. அவருடைய தூய பக்தனிடம் அவருக்குள்ள அன்பும் அவற்றில் ஒன்றாகும். ஜட உலக சரித்திரத்தில் காணப்படும் அவரது தெய்வீக பண்புகள் நம்மால் போற்றுதற்குரியவையாகும். பகவான் தமது பக்தர்களை காப்பதற்காகவும்
அவர்களை அழிப்பதற்காகவும் அசுரர்களை அழிப்பதற்காகவும் அவதரிக்கிறார். அவரது செயல்கள் அவருடைய பக்தர்களோடு சம்பந்தப்பட்டுள்ளன. ஸ்ரீமத் பாகவதம் இத்தகைய செயல்களையும் நிரப்பப்பட்டுள்ளது. செயல்களால் நிரப்பப்பட்டுள்ளது. இத்தகைய லீலைகளை பற்றிய அறிவு பக்தரற்றவர்களுக்கு கிடையாது. பகவான் 7 வயதே நிரம்பியவராக இருந்த பொழுது கோவர்த்தன மலையை தூக்கி பிருந்தாவனத்திலிருந்து தமது தூய பக்தர்களை இந்திரனின் கோபத்தால் விளைந்த பெரும் மலையிலிருந்து காப்பாற்றினார். 7 வயதுடைய சிறுவன் கோவர்த்தன மலையை தூக்கினார் என்பது நாத்திகர்களுக்கு நம்ப முடியாததாக இருக்கக்கூடும். ஆனால் பக்தர்களுக்கு இது பூரண நம்பிக்கைக்கு உரியதாகும். பகவானின் ஆற்றலை பக்தன் நம்புகிறான். ஆனால் பகவான் சர்வ சக்தி படைத்தவர் என்று கூறினாலும் அதை நாஸ்திகன் நம்புவதில்லை. பகவான் என்றும் பகவானே என்பதையும் லட்சக்கணக்கான ஆண்டுகள் தியானம் செய்வதாலோ அல்லது கோடிக்கணக்கான ஆண்டுகள் மன கற்பனையில் ஈடுபடுவதாலோ ஒருவனால் பகவானாக ஆக முடியாது என்பதை அறிவு பற்றாக்குறையுள்ள இத்தகைய மனிதர்கள் அறிவதில்லை. பௌதீக அறிஞர்களின் அருவவாத விளக்கம் இப்பதத்தில் முற்றிலும் தவறென நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் ஒரு மனிதனுக்குள்ள உருவம், குணம் மற்றும் செயல் முதலான அனைத்தும் பரம புருஷருக்கு இருப்பதாக இங்கு தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. முழுமுதற் கடவுளின் தெய்வீக இயற்கையை பற்றிய இவ்வர்ணனை அனைத்தும் பகவத் பக்தனால் பெறப்படும் உண்மையான உணர்வுகளாகும். மேலும் பகவானின் அகாரணமான கருணையால் அவரது பக்தர்களுக்கு அவை வெளிப்படுத்தப்படுகின்றன, மற்றவர்களுக்கு அல்ல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மிகப்பெரிய பர்பட் இது. பொருளுரை, அழகான விளக்க உரை கொடுத்திருக்காங்க. சோ பகவான் எவ்வாறு வேதங்களை பிரம்மருக்கு உபதேசித்தார் என்பதை விளக்கக்கூடிய ஸ்லோகம் தான் இது. அதாவது அவரை பற்றிய ஞானத்தை அவருடைய மனதிலிருந்தே எல்லாம் அவருக்கு விளங்க வேண்டும் என்பது, இறை உணர்வை அவருக்குள்ளே புகுத்தக்கூடிய அந்த ஒரு வார்த்தையிலே தன்னை பற்றி எல்லாம் அவர் தெரிந்து கொள்ளட்டும் என்ற அந்த அகாரணமான கருணை. அப்படின்னா காரணமான கருணைன்னா காஸ் இருக்கணும் இல்லையா? காஸ், அதாவது there is a reason. ஆனா மீன்ஸ் அதாவது காரணமற்ற என்றதுதான் இங்க அகாரணமான காஸ்லெஸ் மெர்சி அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. பகவானுடைய கருணைக்கு எந்த ஒரு காரணமும் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா? அவர் என்ன நினைத்தாலும் அதை செய்யணும்னு நினைக்கிறது அவர் கண்டிப்பாக செயலாற்றுவார். சோ அந்த சூழ்நிலையில எது நன்மை எல்லாருக்கும் என்பதை உணரக்கூடிய அந்த மெய்ஞானத்திற்கு மட்டும்தான் அனைத்துமே தெரியும். அதனால எல்லாருக்கும் நன்மை பயக்கக்கூடிய ஒன்று செய்யணும்னா அது பகவானால் மட்டும்தான் நிர்ணயிக்க முடியும். நம்ம எல்லாருமே நம்ம பௌதீக கண்ணோட்டத்துலதான், அனைத்துமே நம்ம பௌதீக கண்ணோட்டத்தில் தான் நாம் நோக்குகின்றோம். அதுதான் நமக்கு அவருடைய ரூபம், நாமம், இது எல்லாத்தையுமே நாமம் கூட இல்லை, ரூபம், அவருடைய செயல்பாடுகள், லீலைகள், இது எல்லாமே நம்ம மாயையாக தான் நம்ம கருதுகின்றோம். பௌதீகத்தை கண்ணோட்டத்தோட தான் நம்ம பார்க்கின்றோம். ஏனென்றால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த குறையுடைய புலனோட தான், அதே கண்ணோட்டத்துலதான் எல்லாத்தையுமே நம்ம பார்க்கிறோம். அதை பத்தி விளக்கியிருக்காரு பிரபுபாதர். ஸ்ரீல பிரபுபாதர் கி ஜெய். சோ இந்த 32வது பதம் என்ன சொல்கின்றது? யாவான் அகம் யதா பாவோ யத் ரூப குண கர்மஹ ததைவ தத் விஞ்ஞானம் அஸ்துதே மத் அனுகிரகாத். அனுகிரகம் கொடுக்கிறார், அதாவது காஸ்ட்லெஸ் நரசி இல்லையா? அகாரணம், அனுகிரகம் என்பது பகவானுடைய அருள் என்று நாம பெறுவதுதான் அனுகிரகம் இல்லையா? யாவான், யாவான் எனது நித்திய உருவில் நான் உள்ளவாறு, அகம் நான், அகம் நான், யதா தேவையான அளவு, பாவக உன்னத வாழ்வு, எத் அந்த, ரூப பல்வேறு உருவங்கள் நிறங்களும், குணங்களும் குணங்களும், கர்மக செயல்கள், ததா போன்றவை, ஏவ நிச்சயமாக, தத்துவ என்றால் அதாவது உண்மை இல்லையா? சோ அந்த விஞ்ஞானம், பகவானை பற்றிய உண்மை, அந்த மெய்ஞானத்தை பற்றியான உண்மை,
அஸ்து, அப்படியே ஆகட்டும், அப்படியே வழங்குகின்றேன். ஒரே ஒரு வார்த்தையிலே அனைத்தையுமே அவரை பற்றியான அந்த ஞானம் எல்லாவற்றையுமே, வேத ஞானத்தை எல்லாம், வேதம் வேறு பகவான் வேறு கிடையாது. அதனால அவரை பற்றிய அனைத்தையுமே யாருக்கு? பிரம்மதேவருக்கு வழங்குகின்றார். தே உமக்கு மத் எனது அனுகிரகாத் ஆகாரமான கருணையால். சோ எனது உண்மையான நித்திய ரூபம், அதாவது நித்திய ரூபம் பகவானது இந்த ஆன்மீக உலகத்தில் இருப்பது. அவர் இங்கே வரும்பொழுது கூட அதே நித்திய ரூபத்தில் தான் வருகின்றார். ஹி டிசன்ஸ் ஹியர் அப்படின்னுட்டு நம்ம படிக்கிறோம். சோ எனது உண்மையான நித்திய ரூபம், எனது உன்னத வாழ்வு, அதாவது பகவான் தன்னுடைய, அதாவது அவருடைய பிரயாணத்தை எவ்வாறு மேற்கொள்கின்றார் என்பதை விளக்கக்கூடியது. வர்ணம், நானா ரூபங்கள்ல அவர் இன்கார்னேஷன்ஸ் எல்லாம் நாமளும் பார்த்துட்டே வரோம் இல்லையா? அநேகமான, அதாவது அவதாரங்களை மேற்கொண்டவர் தான், பற்பல அவதாரங்களை மேற்கொண்டவர் பகவான். அதுல சிலதுதான் நம்ம தசாவதாரமாக பார்க்கின்றோம். தசாவதாரம் மட்டுமே அவருடைய அவதாரம் கிடையாது. அதற்கு மேற்பட்டு எண்ணற்ற அவதாரங்கள் இருக்கின்றது. நம்ம ஃபர்ஸ்ட் கேண்டோல 21 or 22 அவதாரஸ், எனக்கு கரெக்டா தெரியல, 21 நினைக்கிறேன். அத்தனை அவதாரங்கள் பற்றி நாம வாசிக்கின்றோம் இல்லையா? லாஸ்டா வந்திருக்கிறது, நம்ம இனிமே வரப்போகிற கல்கி அவதாரத்தை பற்றியும் அங்கே பேசப்பட்டிருக்கின்றது. குணங்கள், அவருடைய குணாதிசயங்கள் இல்லையா? அதாவது இந்த இயற்கையினுடைய சிருஷ்டியினுடைய 3 குணங்களும் அவரிடம் இருந்துதான் தோன்றியது. அதாவது நாம எந்த குணத்துல பொருந்த வேண்டும் என்பது இந்த குணாதிசயங்கள் ஏற்றவாறு நம்ம அந்த குணாதிசயத்தை நம்ம மேற்கொள்கின்றோம், நாம் செயல்படும் விதத்தை வைத்து. மற்றும் செயல்கள், பகவானுடைய, அதாவது ஆக்டிவிட்டிஸ், அவருடைய செயல்பாடுகள் ஆகிய என்னை பற்றிய அனைத்துமே எனது அகாரணமான கருணையால், அதாவது பகவான் சொல்கின்றது இங்கே என்னவென்றால், தன்னுடைய காஸ்லெஸ் மர்சி, அதாவது அவருக்கு கருணை புரிவதற்கு எந்த ஒரு காரணமும் தேவையில்லை அப்படிங்கிறத அங்கே எடுத்துரைக்கப்படுகின்றது. உமது உண்மையான இறை உணர்வின் மூலமாக, அதாவது த பியோர் டிவோஷனல் இல்லையா, உண்மையான என்பது தூய்மையான அந்த இறை உணர்வு டிவோஷனல் மூலமாக உமக்கு எழுந்தருளட்டும், லெட் இட் கெட் இன்வோக்ட் இன் யூ அப்படிங்கறத பகவான் அவருக்கு அருள் பாலிக்கின்றார். திஸ் இஸ் ஹவ் he has been receiving the knowledge அப்படிங்கறது இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. பரம சத்தியமான முழுமுதற் கடவுளை பற்றிய அறிவின் நுணுக்கங்களை அறிவதற்கு பகவானின் அகாரணமான கருணையே காரணமாகும் இல்லையா? அவருடைய காரணமற்ற கருணை, நம்ம இதுல கூட பிரம்ம சமீதையில கூட பிரம்மரே ஃபர்ஸ்ட் அந்த 5.1 ஸ்லோகம் கூட அதுதான். சர்வ காரணம், அதாவது சர்வ காரிய காரணம், சர்வ காரணங்களுக்கும் காரணமாக இருப்பது எல்லாம் வல்ல இறைவன் தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதையேதான் மீண்டும் இங்க இடத்துல பார்க்கின்றோம். இந்த ஜட உலகிலும் கூட பல மகன்களுக்கு தந்தையாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வீட்டுல 4 புதல்வர்கள் இருந்தால் அதுல 4 பேருமே ஒரே விதமான குணாதிசயங்களோடு இருக்க மாட்டாங்க, வெவ்வேறு நிலையில இருப்பாங்க. ஒருத்தர் ரொம்ப ரெஸ்பான்சிபிளா இருப்பாங்க, ஒருத்தர் ரொம்ப விளையாட்டுத்தனமா இருப்பாங்க. ஆனால் ரெஸ்பான்சிபிளா இருக்கிறவங்க கிட்டதான் நிறைய பொறுப்புகளை கொடுப்பார் தந்தை. தந்தை யாரிடம் கொடுத்தால் இந்த பொறுப்பு கடைசி வரைக்குமே ரட்சிக்கப்படும், இந்த வேலைகள் எல்லாம் செவ்வனே நடைபெறும் என்று அவர் உணர்கின்றாரோ அவர்கிட்ட மட்டும்தான் அவர் நாலேஜ் டிரான்ஸ்ஃபரே பண்ணுவார். அதாவது தான் எதையெல்லாம் அனுபவத்தின் விதத்துல கற்றறிந்தாரோ அதை எல்லாவற்றுமே இந்த நிலை வந்தால் நீ இவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை எல்லாமே வழி நடத்துதலை எல்லாமே அந்த ஒரு பிள்ளையிடத்திலே சொல்லுவாங்க. மிச்சம் இருக்கிற ஒரு பிள்ளைகளுக்கு அதை எடுத்துரைக்க மாட்டார். ஏனென்றால் அதை சொன்னாலும் ஏத்துக்கக்கூடிய அந்த பக்குவம் இன்னொரு பிள்ளைக்கு இருக்காது. அதற்கான அந்த இன்டெலிஜென்ஸும் இல்லாதனால அவரிடம் கண்டிப்பாக ஒரு தந்தை சொல்ல மாட்டார். பௌதீகத்துல இருக்கக்கூடிய இந்த செயல்பாடுகளுக்கே நாம் இவ்வளவு யோசிக்கும் பொழுது, இவ்வளவு பெரிய சிருஷ்டியை படைச்ச பகவான் எவ்வளவு யோசிக்கணும் இல்லையா? அதனால யாரால் இந்த ஞானத்தை பெறக்கூடிய தகுதி இருக்கின்றதோ அவருக்கு அந்த ஞானத்தை பகவான் வழங்குவார் அப்படிங்கிற ஒரு ஓமை தான் இந்த இடத்துல அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. பிரபுபாதருடைய எழுத்துக்கள்ல இவ்வளவு கம்பேரிஷன் அனாலஜிஸ் ரொம்ப அற்புதமா அவர் இந்த இடத்துல புக்ல சித்தரிச்சிருக்கிறார். சோ அவர் இந்த ஜட உலகில் கூட பல மகன்களுக்கு தந்தையாக இருக்கும் ஒருவர் தனது அந்தஸ்தை பற்றிய தான் எவ்வாறு இந்த நிலையை அடைந்தார்,
தன்னுடைய இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்லக்கூடியது வந்து தந்தை வந்து பிள்ளைக்கு வந்து ஒரு பொறுப்புள்ள மகனிடத்தில் மட்டும்தான் அனைத்து பொறுப்புகளையுமே கொடுப்பார். அதே மாதிரிதான் இங்க யாரை தகுதி உள்ளவன் என்று தந்தை நினைக்கிறாரோ அவருக்கு தெரியணும் இல்லையா? அதாவது ஒருவருடைய இப்ப நாம கூட பக்தி செய்யறோம்னாக்கா ஹவு மச் வி ஆர் டூயிங் வித் பியூரிஃபைன் மைண்ட் என்பது பகவானுக்கு தான் தெரியும் இல்லையா? சோ அப்ப நமக்கு என்ன ஞானம் அவர் கொடுக்கணும்ன்றாரோ அது கண்டிப்பா கொடுப்பார். இஃப் யூ ஆர் ஸ்டில் இன் த ப்ராசஸ் ஆஃப் பியூரிஃபிகேஷன், இன்னும் முதன்மை நிலையில இருந்தாக்கா நமக்கு அடுத்து நெக்ஸ்ட் லெவல் போறதுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு ஞானத்தை அவர் கொடுப்பார். அதை நம்ம எவ்வளவு ஸ்ரத்தையோடு அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்துகின்றோமோ அப்பொழுது அதுல பூர்ணத்துவம் அடைகின்றோம். மேலும் மேலும் வந்து நமக்கு வந்து அந்த ஞானத்தை அவர் வந்து வெளிப்படுத்தி கொண்டே இருப்பார், எல்லாம் வல்ல இறைவன். அதே மாதிரிதான் இங்கேயும் வந்து அவரிடம் மட்டுமே அவர் ரகசியத்தை வெளியிடுகிறார். சமூக அந்தஸ்தில் உள்ள ஒரு முக்கிய மனிதர் இதுதான். மனிதரை அவரது கருணையால் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும் இல்லையா? சோ அவர் வந்து ஃபீல் பண்ணணும், இதை வந்து நம்ம அவனுக்கு சொல்லணும்ட்டு. தந்தையாகப்பட்டவருக்கு அந்த உணர்வு வரணும், கான்பிடன்ஸ் வரணும், நம்பிக்கை வரணும். எஸ் இஸ் பியூர், அவர் வந்து அதை வந்து ஏற்றுக்கொண்டு செய்யக்கூடிய அந்த கெப்பாசிட்டியோட தான் இருக்கான். ஸோ ஈ வில் பி ஏபிள் டு டேக் இட் அப் வித் கான்பிடென்ஷியலா எடுத்துட்டு போகிறதுக்கு அவனுக்கு அந்த தகுதி இருக்குன்ட்டு தந்தை நினைத்தால் கண்டிப்பாக தான் தன்னுடைய அனுபவம் தனக்கு என்ன இருந்ததோ அதாவது அவரை பற்றி எல்லாமே வந்து அந்த மகனிடத்தில் அவர் வந்து கண்டிப்பாக எடுத்துரைப்பார். அதே போலதான் பகவானையும் அறிந்து கொள்ளும் முன் அவருக்கு மிக பிரியமானவனாக ஒருவன் இருக்க வேண்டும். யார் பகவானுக்கு பிரியமானவனாக இருப்பான்? கண்டிப்பாக தூய பக்தி சேவையில் தன்னை யார் ஈடுபடுத்திக் கொள்கின்றாரோ, அனைத்துமே எல்லாம் வல்ல இறைவன் என்று யார் உணர்ந்து தன்னுடைய கடமைகளை எல்லாம் செவ்வனே செய்து அதன் மீது எந்த ஒரு பற்றுதலையும் இல்லாமல், அதாவது பலன்கள் மேல் எந்த பற்றுதலும் இல்லாமல் அனைத்தும் பகவானின் திருப்பாதங்களில் சமர்ப்பிக்கின்றானோ அத்தகையவன் வந்து பகவானுக்கு மிகவும் பிரியமானவன். அவனுக்கு வந்து இந்த ஞானத்தை வந்து பகவான் வந்து கண்டிப்பாக அருள்கின்றார். சோ அவனிடத்தில் நம்பிக்கை, முதலில் நம்பிக்கை, அப்புறம் உயர்ந்த ஆளுமையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், அதுக்கப்புறம் சரணாகதி. இந்த 3 நிலைகள் வந்து யார் ஒருவர் நிலை பெறுகின்றாரோ அவர்கள் வந்து பகவானுடைய தூய அதாவது பக்தி தொண்டில் வந்து நிலை பெற்றிருக்கின்றார்கள் என்று அர்த்தம். அப்படிப்பட்டவர்களுக்கு தேவையான ஞானத்தை பகவானே போதிக்கிறார். இங்கே பிரம்மருக்கும் வந்து அதேதான் வந்து வழங்குகின்றார். பகவான் எல்லையற்றவர் இல்லையா? அதாவது இன்கன்சீவபிள் பொட்டன்சிஸ், நம்மளால அவர் அளவிடவே முடியாது. ஒருவராலும் அவரை முழுமையாக அறிய முடியாது. ஆனால் பகவான் நினைச்சா, அதாவது பகவான் அந்தரங்க சக்தி மூலியமாக அவர் ஒருவரால் அவரை பற்றி அவர் ஒருவரால் மட்டும்தான் உணர முடியும் என்று நிறைய இடத்துல படிக்கிறோம். மிச்சம் இருக்கிறது எல்லாமே வந்து ஓரளவுக்கு ஃபுல்லா புரியாது, ஓரளவுக்கு வந்து பகவானை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய அந்த ஞானத்தை எந்த அளவுக்கு அவன் புரிஞ்சுக்கணுமோ அதற்கான வழியை வந்து பகவானை வந்து காட்டுவார். ஆனால் பகவானின் உன்னத அன்பு தொண்டில் உள்ள ஒருவனின் முன்னேற்றம் பகவானை அறியும் தகுதி உள்ளவனாக அவனை ஆக்குகிறது இல்லையா? சோ யார் ஒருவர் தூய பக்தி சேவையில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறாரோ அவருக்கு வந்து தேவையான ஞானத்தை பகவானே வந்து புகட்டுகிறார். பிரம்மாவிடம் பகவான் போதுமான அளவிற்கு அன்பு இல்லையா திருப்தி அடைந்துள்ளார். அவரிடம் வந்து அந்த தூய பக்தி சேவையை உணர்ந்த பிறகு பகவான் பிரம்மர் மீது வந்து திருப்தி அடைகின்றார். இங்கு அதனால அதை வந்து நம்ம பார்க்க முடிகின்றது. தமது அகாரணமான கருணையால் பகவான் பிரம்மருக்கு அளிக்கிறார் இல்லையா? எதை அளிக்கின்றார்? அந்த ஞானத்தை, தன்னை பற்றியான ஞானத்தை வந்து வழங்குகின்றார். ஏனெனில் அவரது கருணையால் மட்டுமே பிரம்மனால் இறை உணர்வை பெறக்கூடும். சோ அதாவது இறை உணர்வு கண்டிப்பா பெறணும்னாக்கா பகவான் கருணை இருந்தா மட்டும்தான் நடக்கும். பௌதீக கல்வியாலோ அல்லது புத்தி சாதுரியத்தாலோ பரம சத்தியமான முழுமுதற் கடவுளை ஒருவனால் அறிய முடியாது இல்லையா? நாம இங்க ஒரு டாக்டர், என்ஜினியர், எவ்வளோ ஹையஸ்ட் குவாலிஃபை ஒரு சயின்டிஸ்ட் இந்த லெவல் எல்லாம் கூட இருக்கலாம். ஆனா அதன் மூலமா நம்ம பகவானை பற்றி அறிய முடியுமா? கண்டிப்பாக அறிய முடியாது. அதே மாதிரி புத்தி சாதுரியம், அதாவது இந்த பிலாசபிக்கல் தாட்ஸ்ல நல்லா அதாவது ஹையஸ்ட் லெவல்ல இருக்கிறவங்க அவங்களால வந்து பகவானை வந்து காண முடியுமா? கண்டிப்பாக அறியவும் முடியாது, காணவும் முடியாது. சோ ஒரு உண்மையான ஆன்மீக குருவிடமும் பகவானும் உள்ள அயராத நம்பிக்கையால், சோ தட் இஸ் அதாவது என்லெஸ் ஃபெய்த், அதாவது அன்ஃபிளிஞ்சிங் ஃபெய்த்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த அன்ஃபிளிஞ்சிங் அதாவது எந்த ஒரு டீவியேஷனுமே இருக்காது. ஒரே ஒரு 1% ஆர் 0.001% கூட அவங்களுக்கு டவுட் இருக்காது.
அந்த அளவுக்கு வந்து ஸ்திரமான அந்த நம்பிக்கை பகவான் மீது. சோ அன்பிளிஞ்சிங் ஃபெய்த் இங்கிலீஷ்ல சொல்லணும்னாக்கா அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை வந்து வளர்த்து கொண்டிருப்பவர்கள் பரம சத்தியத்தை ஒருவனால் அறிய முடியும். பகவானை வந்து அவங்களால அறிய முடியும். இத்தகைய நம்பிக்கை உள்ள ஒருவர் பௌதிக கல்வி இல்லாதவராக இருப்பினும், அதாவது இந்த பிரபஞ்சத்துல நம்ம வந்து ஒரு குருகுலத்திலேயோ இல்ல ஸ்கூல்லயோ சேர்ந்து படிக்காதவர்களாக இருந்தாலும் பகவானின் கருணையால் அவரை தானாகவே அறிந்து கொள்ள முடியும். பகவானே அவர்களை வந்து அவரை பற்றி உணர்வதற்கான மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். சோ இதைதான் பகவத்கீதையில நம்ம வந்து படிச்சிருக்கோம். பகவான் தமது யோக சக்தியின் மூலமாக நம்பிக்கை இல்லாதவர்கள் தம்மை மறைத்துக் கொள்கிறார் இல்லையா? சோ பகவான் உள்ளுக்குள்ள இருக்கார், எல்லா ஜீவராசிக்குள்ளையும் இருக்கார். ஆனால் அவர் மறைக்கப்பட்ட நிலையில் இருக்கின்றார். யாருக்கென்றால், அதாவது நாத்திகவாதிகள், இந்த பக்தி அற்றவர்கள். பக்தி என்பது தெரியும், ஆனால் அதை வந்து அந்த பயிற்சியை செய்யாதவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கு எல்லாமே பகவான் வந்து யோக மாயையால் மறைக்கப்பட்டிருக்கின்றார். அதனால்தான் இப்படிப்பட்டவங்களுக்கு பகவத்கீதையை வந்து இந்த ரகசிய ஞானத்தை எடுத்துரைக்கப்படக்கூடாது என்று அர்ஜுனனுக்கும் வந்து பகவான் வந்து சொல்கின்றார் இல்லையா? இந்த 18th சாப்டர்ல அதுதான் நம்ம பார்க்கின்றோம். நம்பிக்கை உள்ளவர்களிடம் பகவான் தமது ரூபம், அவருடைய ரூபம் சச்சிதானந்த ரூபம், அவருடைய குணம், அதாவது எந்த குணத்தை சேர்ந்தவர் இல்லையா, அவர் 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர், அந்த நிலையும் வந்து அவர்களுக்கு உணர்த்துவார். ரினன்சியேஷன்ல ஹீஸ் த துறவரத்திலே ஹையஸ்ட். மற்றும் லீலைகள், அவர் புரிந்த லீலைகள் ஆகியவற்றின் மூலமாக தம்மை வந்து வெளிப்படுத்துகிறார். பகவான் அருவவாதிகளால் தப்பாக கருதப்படுவதை போல் அருவமானவர் அல்ல. அதாவது இம்பர்சனலா திங்க் பண்ணக்கூடிய அவர் வெறுமனே ஆற்றல் மற்றும் கிடையாது, எனர்ஜெட்டிக் பர்சன் ஆல்சோ, அதாவது உருவமும் ஏற்றுக்கொண்டிருப்பவர் என்பதை வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். அவரது உருவம் நமது அனுபவத்திற்கு உட்பட்டுள்ள உருவத்தை போன்றது அல்ல இல்லையா? அதாவது இந்த பௌதீக உருவத்துல வச்சுட்டு நம்ம வந்து கம்பேர் பண்ணவே கூடாது. அதே மாதிரிதான் பகவானுடைய ரூபமும் வந்து பௌதிகம் என்று நாம வந்து கண்டிப்பாக உணரக்கூடாது. பகவான் தூய பக்தர்களுக்கு தமது உருவத்தை மட்டுமில்லாமல் அதன் அளவை கூட வெளிப்படுத்துகிறார். ஐ திங்க் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதாவது எத்தனை இன்ச் ஆக்சுவலி ஒரு சுண்டு விரல் சைஸ் வந்து நம்ம அதாவது பகவானுடைய ரூபம் அந்த அளவு என்பதை, பரமாத்மாவுடைய அளவு என்பதை நாம முன்னாடியே வந்து இந்த பாகவதத்துல வந்து படிச்சிருக்கோம் இல்லையா? அதாவது அந்த மாதிரி அந்த சைஸ் மட்டும்தான் அவருடைய அளவு என்பதை நாம ஆல்ரெடி வெளிப்படுத்தி இருக்கிறார். அதுவே யாவன் என்பது பொருளாகும். இந்த ஸ்லோகத்துல ஃபர்ஸ்ட் வேர்டு யாவான் அப்படின்னு இருக்கு இல்லையா? அது பகவானுடைய அதாவது அளவு, எவ்வளவு உருவம் எந்த அளவுக்குன்றத பத்தி நம்ம படிச்சிருக்கோம். 9 inches அப்படின்னு அதுல போட்டிருக்கோம் புக்ல. ஆனா இந்த சுண்டு விரல் எவ்வளவு லென்த்தா இருக்கோ அந்த சைஸ் அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. இது ஸ்ரீமத் பாகவதத்தின் மிகச்சிறந்த வல்லுரான ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமியால் வந்து விவரிக்கப்பட்டுள்ளது. ஜீவ கோஸ்வாமி அவர் எழுதிய அந்த புத்தகத்துல வந்து இது இன்னும் அழகாக விவரிக்கப்பட்டுள்ளது என்று பிரபுபாதர் இங்க வந்து ரெஃபரன்ஸ் கொடுக்கிறார். சோ பகவானுக்கு ஜட உருவம் கிடையாது என்று வேத நூல்கள் கூறப்பட்டுள்ளது இல்லையா? வேத நூல்கள்ல வந்து அவருடைய ரூபம் வந்து சச்சிதானந்த ரூபம் என்று அநேக நூல்கள்ல நாமளும் படிச்சுட்டே வரும். சோ அதனால ஜட உருவம், எனவே அறிவு பற்றாக்குறையுள்ள அவர் உருவமற்றவராக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து விடுகின்றனர். சோ ஜட உருவம் கிடையாது என்றால் இந்த பிரபஞ்சத்தில் அவர் வந்திருந்தா அது ஜட உருவம் என்று நாம நினைத்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் இங்க இருப்பவர்கள் எல்லாமே ஜடத்துலதான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷன். சோ அப்போ உருவமற்ற தன்மை ஒன்றுதான் பகவானது அப்படின்னு சொல்லிட்டு இம்பர்சனலா எதுக்கு அவங்க திங்க் பண்றாங்கனாக்கா, இந்த எல்லா ரூபமே வந்து ஜட ரூபம் தான். பகவான் ஈவந்தோ டிசன்ஸ் இயர் இல்லையா, யுகந்தோறும் அவர் இங்கே தோன்றினாலும் கூட இல்லை, லீலைகள் புரியும் பொழுது அவருடைய அவதார நோக்கங்கள் எல்லாம் அதற்கென்று ஏற்படுத்தி கொண்டு வந்தாலும் அனைத்தையுமே அருவவாதிகள் வந்து இந்த பௌதீக கண்ணோட்டத்தோட பார்க்கும் பொழுது அந்த ரூபம் வந்து, அதாவது இந்த பௌதீக ரூபம் அது ஆன்மீக ரூபம் அல்ல. சோ பகவான் இங்க இருக்கிறது எல்லாமே அருவமாக தான் இருக்கின்றார் என்பது அவங்களுடைய கன்க்ளூஷன்ஸ் ஆக்சுவலி. சோ அவர்களால் ஜட உருவத்திற்கும் ஆன்மீக உருவத்திற்கும் உள்ள வேறுபாட்டை அவங்களால காண முடியாது. ஆனால் ஜட உருவம் இல்லை எனில் ஒருவர் அருவமானவராகத்தான் இருக்க வேண்டும் என்பது அவருடைய கருத்தாகும்.
சோ வேறுபாட்டை அவங்களால காண முடியாதனால இங்க வரும்பொழுது பகவான் அவர் வந்து ஜட உருவம், அது வந்து ஆன்மீகம் அல்ல அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு கருத்து. ஆக்சுவலி இந்த முடிவு கூட பௌதிக கண்ணோட்டத்தில் தான் அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த பிரபஞ்சமே பௌதீகத்தில் தான் எல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கிறது, எல்லா ரூபங்களுமே இங்க பௌதீகம் என்பதால் அவர்கள் வந்து பார்க்கக்கூடிய அந்த பார்வையும் வந்து பகவானுடைய ரூபமும் வந்து பௌதிகமானதாக தான் அவர்கள் கருதுகிறார்கள். சோ நெக்ஸ்ட், ஏனெனில் உருவமற்ற நிலையில் உருவமுள்ள கருத்திற்கு எதிரானது இல்லையா. ஜட கருத்தை மறுப்பது என்பது உன்னத ஓர் உண்மையை ஸ்தாபிப்பதாகாது. சோ இந்த ஜட கருத்தை வந்து நாம வந்து மறுப்பது, அதாவது இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே வந்து நித்தியமற்றது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். ஆனால் இங்கே பகவான் வந்தால் அவருடைய ரூபமும் நித்தியமற்றதா கிடையாது. அந்த மாதிரியான உணர்தலை நாம கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. பிரம்ம சமீதையில் பகவானுக்கு ஒரு உன்னத உருவம் இருக்கின்றது என்று அவரால் எந்த புலனையும் எந்த நோக்கத்திற்காகவும் உபயோகப்படுத்த முடியும் என்று நம்ம வந்து பிரம்ம சமீதியில படிச்சிருக்கோம் இல்லையா. எக்ஸாம்பிள், அவருடைய கண்ணாலேயே நாம வந்து பகவான் முன்னாடி நிவேதனமாக படைக்கக்கூடிய அந்த உணவை வந்து அவர் எவ்வாறு ஸ்வீகரிக்கின்றார், அவர் எந்த ஆர்கனையுமே எந்த இதுக்குமே உபயோகப்படுத்த முடியும். கையை வச்சுதான் அவர் எடுத்து அதை ஸ்வீகரிக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. கண்ணாலேயே அவருடைய திருஷ்டியாலேயே அனைத்து உணவுகளையுமே அவர் வந்து ஸ்வீகரிக்கிறார், ஒரு செகண்ட் கூட இல்லையா. அதே மாதிரி அவருடைய காலால அவரால் பார்க்கவும் முடியும். ஒரு புலனை இன்னொரு புலனுடைய ஃபங்க்ஷனலுக்கு வந்து அவர் உபயோகக்கூடிய அந்த அளவுக்கு அவருக்கு இயல்புகள் உண்டு. ஆனா நமக்கு அப்படி கிடையாது. கண்ணால மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும், காதால மட்டும்தான் நம்மளால கேட்க முடியும், கைகளால் மட்டும்தான் நம்மளால செய்ய முடியும், காலால் மட்டும்தான் நடக்க முடியும். எந்தெந்த உறுப்பு எதற்காக பர்பஸ்க்காக படைக்கப்பட்டிருக்கிறதோ அந்தந்த செயல்களுக்கு மட்டும்தான் நாம் அதை உபயோகப்படுத்தவே முடியும். ஆனால் பகவான் அப்படி கிடையாது. அவர் இந்த பிரபஞ்சத்தில் இறங்கி வரும் பொழுது கூட அவரால் வெவ்வேறு புலன்களை வெவ்வேறு செயல்பாடுகளில் அவரால் ஈடுபடுத்த முடியும் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். கால்களை கொண்டு அவரால் காண முடியும். ஜட உருவத்தை பெற்றுள்ள ஒருவனால் அவனுடைய கண்களால் உணவருந்த முடியாது இல்லையா. அதே மாதிரி கால்களால் அவனால வந்து காணவும் முடியாது. சோ இது எல்லாமே வந்து நம்ம பௌதிக, அதுதான் டிஃபரன்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஈவன் தோ ஹி டிசென்ட்ஸ் ஹியர், ஹி கேன் டூ திஸ். அதே மாதிரி அவர் விராட் ரூபத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய கை எங்க வேணும்னாலும் நீளம். அதே மாதிரி மேல் உலகத்துல வைகுண்டத்துல இருக்காருன்னா அங்கிருந்து கை வந்து நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அந்த பிரசாதத்தையும் அவர் ஸ்வீகரிக்க முடியும். அந்த அளவுக்கு நீண்ட கைகளை அவரால் எக்ஸ்டாண்ட் பண்ணிக்கவும் முடியும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து இம்மெஷரபிள், அவரை வந்து நம்ம அளவிடவே முடியாது ஆற்றலால் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். நெக்ஸ்ட், சச்சிதானந்த அந்த ஆன்மீக உடலுக்குள்ள வேறுபாடு இதுதான் இல்லையா. ஆன்மீக உடல் அருவமானது கிடையாது, என்றும் நித்தியமானது, அழிவற்றது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அது வேறு ஒரு வகையான உடலாகும். ஜட பண்புகளால் அதை நாம அறியவே முடியாது. we should never compare. எனவே அருவம் என்பது ஜட உருவம் இல்லை என்பதை குறிப்பதாகும். அதாவது அருவமாக இருக்கின்றார் என்றார், அவர் அந்த ரூபமற்ற நிலையில் இருக்கின்றார் என்று மட்டும்தான் பொருள். அதற்காக அவருக்கு ரூபமே இல்லை என்று பொருள் கிடையாது. சோ அதுதான் நம்ம தட் ஒன் டிஃபரன்ஸ் நம்ம எப்பவுமே தெரிஞ்சு கொள்ளணும். அவர் ஒரு ஆன்மீக உடலை ஒரு ஆன்மீக உடலை பக்தன் அற்றவன் தனது கற்பனா முறையில் வந்து அறிய முடியாது. we cannot வித் ஸ்பெகுலேஷனோட வந்து பகவானுடைய அந்த சச்சிதானந்த ரூபத்தை வந்து நாம வந்து கற்பனை பண்ண முடியாது. அவரே நமக்கு கருணையால் நம்ம ஹிருதயத்துல வந்து நிலை பெறும் பொழுது மட்டும்தான் அவரை அந்த சச்சிதானந்த விக்கிரக ரூபத்தில் நம்மளால காண முடியும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பக்தியை வந்து பயிற்சி செய்ய வேண்டும். பக்தியை எந்த காரணம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வெறுமனே கேவல பக்தியை மட்டும் செய்தால் அவரால் நமக்கு அந்த பகவான் அந்த ஸ்வரூபத்தை வந்து அந்த சச்சிதானந்த ரூபத்தை நமக்கு ஹிருதயத்தில் பகவான் வந்து எழுந்தருளி நமக்கு காட்சி அளிக்கின்றார். இது நம்ம வந்து ஹையஸ்ட் நிலை, அந்த சமாதி நிலை, பிரம்ம நிலையை வந்து காண்பவர்களால் வந்து இதை காண முடியும். அதற்கு அவர்கள் பயிற்சி செய்திருக்கிறார்கள். நாமும் அதே பயிற்சியை வந்து மேற்கொள்ள வேண்டும். பகவான் தனது ஓகே, இது சொல்லிட்டேன் இல்லையா. 4 ஃபார் எக்ஸாம்பிள், அவள் பரதளப்பட்ட உடல்களை பற்றி இங்க சொல்லப்படுகின்றது. ஸோ ஒன்றோடு ஒன்று ஒத்த தன்மை உடையவையாகும், சிமிலரா தான் இருக்கும். அதனுடைய ஆற்றல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா குவாலிட்டிஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் வெவ்வேறு ரூப நிலையில் நாம் அவரை காண்கின்றோம். சில இடங்கள்ல வந்து கருப்பா, அதாவது இப்போ கிருஷ்ணராக அவர் அவதரித்த போது கார்மேக கலர்ல வந்தார். அதே மாதிரி ராமராக வரும் பொழுது அதற்கான வண்ணத்துல வந்தார். அதே மாதிரி இவர் சைத்தன்ய மகாபிரபுவாக வந்த பொழுதும் அதே மாதிரி அவர்
அதாவது மஞ்சள் நிற வர்ணத்துல வந்தார் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம படிக்கிறோம். சோ அவற்றில் சில 4 கரங்கள், சில இதுல வந்து 4 சதுர்புஜம், அந்த அதாவது பரமாத்மா நிலை அந்த நாராயணன் நிலையில இருக்கும்பொழுது சதுர்புஜத்துல இருப்பார். 2 கரங்களோட வந்து நம்ம கிருஷ்ணர் உருவத்துல நாம பார்க்கின்றோம் இல்லையா. அவற்றில் சில மீன் வடிவத்தை, அதாவது மச்சாவதாரம், அடுத்து வந்து கூர்மாவதாரம், இது எல்லாவற்றையுமே நாம வந்து காண்கின்றோம். சமசக்தி கொண்ட, ஆனால் ஒவ்வொரு அதாவது அவதாரத்திற்கும் ஒரு அதாவது நோக்கம் உண்டு. அதாவது அதர்மத்தை அழித்து தர்மத்தை வந்து நிலைநிறுத்தி பக்தர்களை ரட்சிப்பதற்காகத்தான் அவர் இத்தனை நிலைகள்ல வரார் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த 3 காரணங்களை புரிந்து கொண்டாலும் நாம போறோம். சில சிங்கத்தின் வடிவத்தையும் சில மீன் வடிவத்தையும் சமசக்தி கொண்ட உன்னதமான உடல்கள் அனைத்தும் பகவானின் கருணையால் அவரது பக்தர்களுக்கு மட்டுமே வெளிப்படுகின்றது. நார்மலான மனிதர்களுக்கு யோக மாயையால் மறைக்கப்பட்டிருக்கிறார். இதனால் பக்தனொருவன் பக்தி தொண்டில் மிகவும் முன்னேறவனாக இல்லாதிருப்பினும் பரம சத்தியத்திற்கு உருவம் இல்லை என்னும் அருவாதிகளின் தப்பான வாதங்களை அத்தகைய பக்தனின் கவனத்தை வந்து கவர்வது கிடையாது. இவந்தோ he is only a devotee, அவன் வந்து ஒரு யோகி கிடையாது, ஒரு ஞானி கிடையாது. சோ இந்த மாதிரியான நிலைகள் அவன் வந்து அஷ்டாங்க சித்திகளை பெற்றவன் கிடையாது. ஆனால் அவனுக்கு வெறுமனே பக்தி மட்டும் செய்யக்கூடிய அந்த மனது உண்டு. அப்படிப்பட்டவன் வந்து பகவானுடைய ரூபத்தை வந்து கண்டிப்பாக எஸ் பகவானுக்கு உருவம் உண்டு என்பதை அவனால பக்குவமா ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் உண்டு. ஆனால் இந்த யோகத்திலேயோ இல்லை வந்து தியானத்தில் இருப்பவர்கள் வந்து வெறுமனே வந்து ஆற்றலை மட்டும்தான் அவர்கள் வந்து அக்செப்டன்ஸா வச்சிருப்பாங்க. அது ஃபர்ஸ்ட் நிலை, முதல் படி இல்லையா. பகவானை உணர்வதற்கான முதல் அப்சல்யூட் ட்ரூத், பூர்ணத்தினுடைய உண்மை, அதுதான் ஃபர்ஸ்ட் லெவல். நம்ம வந்து எவ்வாறு சூரிய கதிர்களை நம்மளால உணர முடிகின்றதோ பார்க்க முடிகின்றதோ அந்த நிலைதான் வந்து அந்த ஆற்றல் நிலை என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். பகவானிடம் எண்ணிலடங்காத தெய்வீக பண்புகள் உண்டு இல்லையா. எல்லையற்ற வைபவங்களை கொண்டவர் தான் எம்பெருமான். அவருடைய தூய பக்தனிடம் அவருக்குள்ள அன்பு அவற்றில் ஒன்றாகும் இல்லையா. அதாவது அந்த வைபவத்திலையும் ஒன்று என்னதுன்னாக்கா பக்தனுடைய அதாவது தூய பக்தி, அந்த ரூபத்திலுமே பகவான் இருக்கின்றார் என்பதை நாம் இங்கே காண்கின்றோம். ஜட உலக சரித்திரத்தில் காணப்படும் அவரது தெய்வீக பண்புகள் நம்மளால் போற்றுதற்கு உரியவையாகும் இல்லையா. இங்க அவரை பார்க்கக்கூடிய அவருடைய லீலைகள் இதெல்லாம் கேட்கும் பொழுது நமக்கு வந்து இன்னும் கேட்கணும்னு தோணும். அவர் மீது அந்த நம்பிக்கையை இன்னும் மேலும் உறுதிப்படுத்தி கொண்டு அதிலேயே நம்ம வந்து திருப்தி அடைகின்றோம். சோ அதனால பகவானுடைய அத்தகைய லீலைகளை எல்லாம் போற்றுதற்குரியது என்பதை நாம இங்க புரிந்து கொள்ள வேண்டும். பகவான் தனது பக்தர்களை காப்பதற்காகவும் அசுரர்களை அழிப்பதற்காகவும் அவதரிக்கின்றார். இதுதான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அவர் அதர்மத்தை எல்லாம் அழித்து தர்மத்தை வந்து நிலைநிறுத்தி மற்றும் பக்தர்களை ரட்சிப்பது, இந்த 3 செயல்பாடுகளுக்காக தான் பகவான் இந்த பிரபஞ்சத்தில் வருகின்றார். சோ பகவான் 7 வயதே நிரம்பியார். அதாவது கோவர்தனகிரி அவரை அந்த 7 வயதிலேயே தூக்கினார் இல்லையா. அத அவருடைய உடல் வந்து பௌதீகமான தன்மை இருந்தால் அவரால் தூக்க முடியுமா? அதுவும் சுண்டு விரல், இந்த 5 விரலிலேயே சுண்டு விரலுக்கு வந்து ரொம்பவுமே வீக்கான ஒரு விரல் தான் இருக்கிறதுலே வந்து லீஸ்ட் எனர்ஜெட்டிக்கா இருக்கிறது, யூஸ்ஃபுல்லா இருக்கிறது. இதை கொண்டு நம்ம எதுவுமே செய்ய முடியாது இந்த சுண்டு விரலை கொண்டு. ஏன்னா நம்ம ஃபிங்கர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும் பொழுது இந்த சுண்டு விரல் வந்து அவ்வளவு வந்து அந்த 5 விரலோட இணையது வந்து ரொம்ப கம்மி. ஆனா இந்த 4 விரல்கள் வந்து நீட்டா இணைஞ்சிரும். இந்த 6th விரல் வந்து அவ்வளவு ஒரு சப்போர்ட்டிவா அதோட ஒட்டின்னு இருக்குமே வழியா அதை மேஜரா நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரி அதுவும் ரைட் ஹேண்ட் எடுத்துட்டீங்கன்னாக்கா அதாவது வலது இடது என்று எடுத்துக்கொள்ளும் பொழுது நீங்க வந்து இந்த விரல், அதுவும் இந்த இந்த விரல்ல வந்து கோவர்தனகிரிய கண்டிப்பா யாராலுமே கற்பனை பண்ண முடியாது. சோ அவர் வந்து பௌதீக உடலை ஏற்றிருந்தால் அவரால் அதை தூக்கி இருக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அதை நம்ம அதுல இருந்தே புரிஞ்சு கொள்ள வேண்டும். அது எக்ஸாம்பிள் ஈவன் இவர் கூட சிவபெருமான் வந்து இந்த நார்த் சைடு எல்லாம் போகும்பொழுது கஞ்சா குடிப்பாங்க இல்லையா. அதை பழக்குனதே வந்து சும்மாவே சிவபெருமானும் குடித்தார் அப்படின்ற விதத்துலதான் செய்வாங்க. அது தவறு. சிவபெருமான் வந்து அந்த ஆலகால விஷயத்தை வந்து அறிந்து நீலகண்டானார். அந்த மாதிரி நாம எதையாவது வந்து செய்து காட்ட முடியுமா? we cannot do. அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். so we should see இந்த ஆற்றல்களை வந்து நம்ம கண்டிப்பா தெரிந்து கொள்ள வேண்டும். சோ பிளைண்டா நம்ம வந்து பேசவே கூடாது. ஆக்சுவலி பெரும் மழையிலிருந்து இந்திரனுடைய கோபத்திற்கு ஆளானதுனால பெரும் மழையிலிருந்து எவ்வாறு ரட்சித்தார்? அந்த கோவர்தனகிரியை தூக்கிதான் ரட்சித்தார்.
சோ இதெல்லாம் நாத்திகர்களால் வந்து நம்பக்கூடியதாக இல்லைன்னு சொல்லலாம். ஆனா இன்றைக்குமே அந்த வரலாறு இதெல்லாமே, அதாவது வேதங்கள்ல எல்லா இடங்களிலுமே இது சொல்லப்பட்டிருக்கின்றது இல்லையா? நாமும் அந்த ஸ்தலங்களுக்கு செல்லும் பொழுது அதற்கான, அதாவது we can see the identifications இல்லையா? எஸ், இதெல்லாம் இங்க நடந்திருக்கும்ன்ற நமக்கு கூட அந்த அங்க இருக்கக்கூடிய அந்த மார்க்ஸ் இன்னைக்கு கூட இருக்கும். ஸோ தே வுட் ஹவ் டன் சம்திங் இல்லையா? நான் கோவர்தனகிரி விருந்தாவனத்துக்கு செல்லவில்லை, விருந்தாவனத்துக்கு போனவங்களுக்கு தான் தெரியும் அங்க என்ன இருந்ததுன்ட்டு கோவர்தனகிரியை பற்றி. ஸோ ஐ டோன்ட் நோ, பட் அதற்கான, அதாவது ப்ரூஃப்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு வந்து அங்க அட்லீஸ்ட் ஏதோ ஒரு, இந்த தமிழ்நாட்டுலன்னா நம்ம எல்லாம் கல்வெட்டு எழுதி வச்சிருப்பாங்க பண்டைய காலத்துல. அந்த பக்கம் என்ன ப்ரூஃப்ன்றது எனக்கு தெரியாது. போனவங்க யூ கேன் ஷேர் த எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப்டர் த கிளாஸ் எண்ட்ல. ஆனால் பகவான் சர்வசக்தி படைத்தவர் என்று கூறினாலும் அதை நாத்திகர்கள் நம்புவது கிடையாது. பகவான் என்றுமே பகவான் தான். அந்த ஸ்தானத்தை வேற யாருக்குமே நம்ம வந்து, அதாவது we cannot compare அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். லட்சக்கணக்கான ஆண்டுகள் தியானம் செய்வதாலோ அல்லது கோடிக்கணக்கான ஆண்டுகள் மன கற்பனையில் ஈடுபடுவதாலோ ஒருவனால் பகவான் ஆக முடியாது என்பதை அறிவு பற்றாக்குறை உள்ள மனிதர்களுக்கு இது அறிவதே கிடையாது இல்லையா? நம்மளால 100 ஆண்டுகளை, யுகத்திற்கு தகுந்த மாதிரி நம்ம ஆயுட்காலம். சோ அந்த மாதிரி மேக்சிமம் சத்தியுகத்துல வந்து 1 லட்சம் 2 லட்சம் ஆண்டுகள், அதுக்கு மேல வந்து உயிர் வாழக்கூடிய ஒரு உயிர் வந்து கிடையவே கிடையாது அவர் படைத்த படைப்புகள்ல. ஆனா அதனால நம்ம கோடிக்கணக்கான ஆண்டுகள் வந்து உட்கார்ந்து இந்த பௌதீக உலகத்துல வந்து நம்மளால செயல்படுத்த முடியுமா? கண்டிப்பா முடியாது. சோ பௌதீக அறிஞர்களால் அருவவாத விளக்கம் இப்பதத்தில் முற்றிலும் தவறென நிரூபிக்கப்பட்டுள்ளது இல்லையா? சோ கோவர்தனகிரியை வந்து ஒரு பௌதீக உடலை ஏற்றுக்கொண்ட பகவான் வந்து கண்டிப்பாக தூக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஏனெனில் ஒரு மனிதனுக்குள்ள உருவம், குணம் மற்றும் செயல் முதலான அனைத்தும் பரமபுருஷருக்கு இருப்பதாக எல்லாமே நம்மள, அதாவது வில் கீப் பெஞ்ச் மார்க் வந்து நம்ம என்னவோ அதே மாதிரிதான் பகவானும் அப்படின்னு அந்த நிலையில தான் நம்மளுடைய கம்பேரிஷன் போறதே. நம்மள படைச்சவரும் நம்ம லெவலுக்கு எடுத்துட்டு வந்து நாம வந்து கம்பேர் பண்றோம். அதுதான் தவறு. நம்மளை படைச்ச அதாவது நம்ம தாயின் வயிற்றிலிருந்து வந்தோம், நம்மளையும் நம்ம தாய் தந்தரை சமமாக எப்பயாவது கருதி இருக்கின்றோமா? கிடையாது, கண்டிப்பா கிடையாது. அவர் நம்மளோட பெரியவங்க தான் அவங்க அப்படின்னு தான் நம்ம எப்பவுமே நினைப்போம். அந்த மாதிரி நிலையில சாதாரண மனிதர்களாகிய நாம மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மகத்துவம் ஏன் கடவுளுக்கு நாம கம்பேரிஷன்ல அந்த மாதிரி செய்யக்கூடாது என்பதை உணர வேண்டும். வி ஷுட் நெவர் கம்பேர். நம்ம வந்து நம்ம கிரேட் அப்படின்னு நம்ம நினைக்கிறத வந்து அதை வந்து கண்டிப்பாக தவிர்க்கணும். நம்ம லெவலுக்கு, மனிதனுடைய லெவல்ல வந்து கடவுளை இறக்கி நாம வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. அது தவறு. பௌதீக கண்ணோட்டத்தோட எந்த ஒரு லீலையையும் நாம வந்து பார்க்க கூடாது. அது எல்லாமே ஆன்மீக கண்ணோட்டத்தோட தான் பார்க்க வேண்டும். அங்கே பௌதீகமே கிடையாது அது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அத முதல்ல மனசுல பதிஞ்சதுனாக்கா ஆட்டோமேட்டிக்கலி நம்மளுடைய கம்பேரிஷன் லெவலையும் நம்ம வந்து அந்த ஆன்மீக தளத்திலையும் நம்ம எடுத்து செல்வோம். நம்ம தளத்துக்கு எடுத்துட்டு வர மாட்டோம். நம்ம நித்தியமற்ற இந்த உடலை ஏற்றுக்கொண்டு அவர் நித்தியமானவரை வந்து நம்ம லெவலுக்கு இறக்கி நாம வந்து அந்த கண்ணோட்டத்துல நாம பார்க்க கூடாது. சிலது எல்லாமே அமானுஷ்யமானதாக தான் இருக்கும். நமக்கு அந்த அளவுக்கு ஞானம் கிடையாது அதை புரிந்து கொள்வதற்கு. அதற்கு நமக்கு பக்குவமும் இல்லை என்பதை, நம்முடைய குறை என்ன என்பதை நாம காண வேண்டும். அடுத்தவர்களுடைய குறையோ அல்லது குறை நிறைகளை நாம காண்பதை விட நம்ம கிட்ட எது லேகிங் அப்படிங்கறது வந்து நாம பார்த்தோம் என்றால் அதிலிருந்து நாம வந்து வெளிவருவதற்கான மார்க்கத்தை நாம தேடிக்கொள்ள முடியும் இறை அருளால். அதை தவிர்த்து அடுத்தவர்களுடைய அவங்களுடைய குறைகளை பார்த்து குற்றத்தை கண்டுபிடிக்கக்கூடிய அந்த மனோபாவத்தை நாம கண்டிப்பாக விட வேண்டும். சோ இவ்வர்ணனைகள், முழுமுதற் கடவுளின் தெய்வீக இயற்கை பற்றிய இவ்வர்ணனைகள் அனைத்தும் பகவத் பக்தனால் பெறப்படும் உண்மையான உணர்வுகளாகும். இது எல்லாமே வந்து இந்த எல்லையற்ற தன்மை, அவருடைய உன்னதமான, அதாவது ஆற்றல்கள், இதை எல்லாமே ஓரளவுக்கு நம்மளால வந்து காணக்கூடிய சக்தி பகவான் நமக்கு வழங்குகிறார். எப்பொழுது என்றால் நாம ஒரு தூய பக்தனாகும் பொழுது மட்டும்தான். we can only do through the realized knowledge மூலியமா தான், அதாவது அவரை பற்றிய மெய்ஞானத்தை பற்றி உணர்வின் மூலமாக பெறக்கூடிய ஞானம் தான் ரொம்ப முக்கியம். அதை அடையணும்னா நாம வந்து தூய பக்தராக ஆக வேண்டும். அந்த பாதையில் வந்து முன்னேறி செல்ல வேண்டும் என்பதை நம்மளுடைய அந்த பக்தி பாதையில நாம பியூரிபிகேஷன் செய்துட்டே போகணும். ஆக்சுவலி அவரது மேலும் அத்தகைய நிலை நாம் அடையணும்னாலும் பகவானுடைய காஸ்ட்லெஸ் மெர்சி, அதாவது எந்த காரணமும் இல்லாத ஒரு கருணை வந்து நாம அந்த தகுதியை நம்ம வந்து பெறணும்.
அந்த அளவுக்கு நாம வந்து பக்தியில திளைக்கும் பொழுது மட்டும்தான் காரணமற்ற கருணையை வந்து நம்மளால பகவானிடத்திலிருந்து பெற முடியும். சோ கருணையால் அவரது பக்தர்களுக்கு அவை வெளிப்படுத்தப்படுகின்றன. மற்றவர்களுக்கு இது கண்டிப்பாக விளங்குவது கிடையாது என்பதை இந்த ஸ்லோகத்திலிருந்து நமக்கு தெரிந்து கொள்கின்றோம். இந்த ஒரு ஸ்லோகத்திலேயே வந்து முழுமையான, அதாவது அவருக்கு என்ன வேத ஞானத்தை வழங்கணும், படைக்கும் தொழில் எவ்வாறு வந்து வழங்கணும், பகவானை பத்தி தெரிஞ்சுக்கினாலே அவருடைய செயல்பாடுகளை அந்த அந்த குவாலிட்டிஸ வந்து அவர் வழங்கியிருந்தாலே அதை உபயோகப்படுத்தி கொண்டு பிரம்மரும் வந்து படைக்கும் தொழிலை வந்து மேற்கொள்கின்றார். சோ இந்த ஒரு ஸ்லோகத்திலேயே வந்து எல்லாம் எவ்ரிதிங் இஸ் ஃபினிஷ்ட் ஆக்சுவலி, இல்லையா? சோ எல்லாம் வந்து அவரிடத்தில் வந்து எழுந்தருளட்டும் மூலமாக இறை உறவின், அதாவது உண்மையான இறை உணர்வின், ரொம்ப அழகான வார்த்தை இல்லையா? தட் இஸ் ட்ரூலி தத்துவம் இல்லையா? அந்த ட்ரூலி த பர்சன் ஷுட் பொசஸ் த டிவோஷனல் திங். அதன் மூலியமாக மட்டும்தான் உனக்குள்ள வந்து என்னை பற்றி, அதாவது இந்த வேத ஞானம் உனக்குள்ள எழுந்து அருளட்டும்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா வந்து சொல்லியிருக்கார். நெக்ஸ்ட் ஸ்லோகம் அதுவும் ரொம்ப பெருசா பெருசு. நாளைக்கே பார்க்கலாம். நம்ம உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா இங்க கேட்கலாம். ஒரு டவுட் மாதாஜி, கண்டிப்பா. இந்த பக்தர்களுக்கு வந்து இவங்களுக்கு வந்து அந்த யோக மாயைனால அவங்க வந்து பார்க்க முடியும், நம்பிக்கை இல்லாம இருக்காங்க அப்படின்னு ஒரு சென்டென்ஸ். அந்த யோக மாயை கூட அந்த கடவுள்னாலதானே அவங்களுக்கு அந்த அறிவு மழுங்கி கடவுளை நம்ப மாட்டேங்கிறாங்க. அந்த தீக்கிறதுக்கு அவரு இது பண்ணலாம்ல அவங்களுக்கு. யோக மாயையால் பகவான் மறைக்கப்பட்டிருக்கின்றார் என்றால் அப்படின்னா அவங்களுடைய குணாதிசயம் மாதாஜி. சோ பிறக்கும் பொழுது அவர்களுடைய கர்ம பலன் என்ன இருக்கோ அதற்கேற்ற ஒரு குணாதிசயத்தை இந்த பௌதிக உலகத்தில் அவன் பெறுகின்றான் இல்லையா? அவன் நாத்திகனாக அவன் பிறவி எடுக்க வேண்டும் என்றால் அவனுடைய முந்தைய ஜென்ம கர்ம பலன்கள், சோ நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம் இல்லையா? சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் 4 வித நிலைகளை கொள்கின்றது. அதாவது பிராரப்தா, அதுக்கப்புறம் வந்து பீஜம், குட்டம், இந்த 4 நிலைகளை வந்து நம்ம பார்த்திருக்கோம். ஒருவருடைய பாவ கணக்கு வந்து அதிகமாக இருந்து அவர்கள் பல நோக்கு செயல்களில் ஈடுபட்டிருந்தால் அவர்கள் மனித பிறவி எடுக்க வேண்டியதாகும் இல்லையா? சோ அப்படிப்பட்டவர்கள் பிறக்கும் பொழுது அந்த அதாவது பாவத்தினால் வந்து இறை உணர்வையே மறக்கக்கூடிய நிலையில் அவர்கள் இருப்பார்கள். நம்பிக்கையற்ற நிலையில் இருப்பார்கள். கடவுள்னா நாம கேட்கறதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர் உண்டு இல்லையா? எஸ், நான் இதை கேட்கிறேன் எனக்கு கொடுக்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு அஞ்ஞானம் இருக்கணும்ன்றத நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? இங்க இருக்கிறது மொத்தமே வந்து அவருடையதான் நம்ம உபயோகப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை வந்து நாம அந்த உணர்வதே கிடையாது. ஆல்ரெடி நமக்கு கொடுத்திருக்கார், அதை நாம வந்து உபயோகப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றோம். நாம் இன்னும் ஆசைப்படுகின்றோம், பேராசை கொள்கின்றோம் இல்லையா? அந்த பேராசையினால வந்து அஞ்ஞானத்தை தான் நாம் இன்னும் வளர்த்து கொண்டே செல்கின்றோம். சோ ஒருவன் அஞ்ஞானத்தை வளர்த்து கொண்டு செல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அவனுக்கு வந்து ஞானத்தின் தரப்பில் ரெண்டுமே வெவ்வேறு துருவங்கள். ஒருவர் இந்த மார்க்கத்தில் ஞானத்தின் தரப்பில் செல்பவர்கள் அஞ்ஞானத்திலிருந்து தூரமாக, அதாவது அதிலிருந்து they are getting liberated அப்படின்றது அர்த்தம். ஆனால் அஞ்ஞானத்துல செல்லக்கூடியவர்களுக்கு ஞானம் என்பது கண்டிப்பாக விளங்காது. இப்ப நாம வந்து ஒருத்தவங்க வந்து ஒண்ணுமே புரியாது, அவங்களுக்கு பக்தியே கிடையாது, அப்படிப்பட்டவங்க கிட்ட போய் நீங்க பகவத்கீதை சொன்னா அவங்களுக்கு ஏதாவது புரியுமா? கண்டிப்பா புரியாது. ஆக்சுவலி அதை ரிசீவ் பண்ணக்கூடிய அந்த நிலையில இருந்தா மட்டும்தான் பகவத்கீதையை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியும். எல்லாராலையுமே பகவத்கீதையை வந்து புரிந்து கொள்ளவும் முடியாது. அப்படி புரிந்து கொண்டாலுமே அதை உள்ளபடி உணரக்கூடிய அந்த நிலை கூட வந்து எல்லாராலையுமே அடையவும் முடியாது. இது எல்லாமே இறை அருளால் மட்டும்தான். நமக்கு எவ்வளவு சமர்ப்பணம் இருக்கோ, அதற்கேற்றவாறு பக்தி இருக்கோ அதற்கேற்றவாறு அவர்கள் உணர்வார்கள். பக்தியற்ற நிலையில இருப்பவங்களுக்கு வந்து பகவான் வந்து யோகமாயால் மறைக்கப்பட்டிருக்கிறார். அவர் எதுவுமே செய்யறதே கிடையாது. அவர் இருக்கார் என்ற ஞானமே அந்த மனிதனுக்கு புரிவது கிடையாது. எதனால் என்றால் அவன் அஞ்ஞானத்தில் உடன்று கொண்டிருப்பதால். அஞ்ஞானம்தான் ஒருவனை வந்து பாவ காரியம் செய்வதற்கு தூண்டுகின்றது. பேராசை கொள்கின்றான், குரோதம் கொள்கின்றான் இல்லையா, மோகம் கொள்கின்றான். இத்தனையுமே வந்து இந்த சுபாவங்கள், தேவையற்ற அழுக்குகளை எல்லாம் தன்னுடைய ஹிருதயத்தில் பொறாமை கொள்கின்றான் இல்லையா.
சோ அடுத்தவர்கள் வாழ்வது அவனால ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தியற்ற நிலையை அவன் வந்து அந்த ஹிருதயத்துல ஏத்துக்கிறான். இப்படிப்பட்ட அழுக்க எல்லாத்தையுமே அவன் வந்து ஒரு லேயர் மேல ஒரு லேயர் வந்து ஏற்றுக்கின்றே போகும் பொழுது உள்ளுக்குள்ள அதுக்குள்ள இருக்கக்கூடிய பகவான் அவனுக்கு எப்படி தெரிவார்? கண்டிப்பா தெரிய மாட்டார் இல்லையா? அதனாலதான் அவர்களுக்கு எல்லாமே வந்து பகவான் வந்து யோக மாயையால் மறைக்கப்பட்டிருக்கின்றார். அவ்வளவுதான். அவர் எல்லா இடங்களிலுமே இருக்கார். ஆனா அவர்களுக்கு அவர் இருக்கும் இடத்தை அவர்களால் அறிய முடிவது கிடையாது. அதற்கு பயிற்சி தேவை, நம்பிக்கை தேவை, அதே மாதிரி சரணாகதி தேவை. இந்த நிலைகள் எல்லாம் ஒருவர் வந்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது பகவானை வந்து பார்க்கக்கூடிய அந்த மார்க்கத்தையும் அவரே வழங்குகின்றார். உள்ளுக்குள்ளிருந்து ஒரு குருவின் மூலமாகவோ இல்லை அவர் குரு இல்லாதவர்கள் உள்ளுக்குள்ளிருந்து அவரே வந்து அந்த மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஓகேங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நல்ல எக்ஸ்பிளனேஷன் மாதாஜி. அந்த எக்ஸ்பிளனேஷனுக்காக தான் நான் அதை கேட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது. பகவான் யாரையுமே வெறுக்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹேட்டட்னஸே வெறுக்கணும். ஹேட்டட்னஸே நம்ம வச்சுக்க கூடாது யார் மேலுமே. எஸ், நான் ஒரு தவறு இழைத்தேன் என்றால் என் மீது ஒரு இது இருக்கும், பெர்ஸ்பெக்டிவ் நமக்கு இருக்கும் இல்லையா? இருந்தாலுமே அதை வந்து அது கடைசி வரைக்கும் நம்ம அதையே எடுத்துட்டு போகக்கூடாது. யூ ஷுட் ஆல்வேஸ் லீவ் இட். அதை விட்டுறணும். நம்ம வந்து என் நிலையில ஒரு நிலையில நாம செய்த தவறு அடுத்த நிலையில அதே தான் நம்ம செய்வோன்ற அந்த பர்ஸ்பெக்டிவும் நம்ம எடுத்துட்டு போகக்கூடாது. எஸ், அவனுடைய கர்ம பலன் அவன் அவ்வாறு இயங்கி கொண்டிருக்கின்றான், அவ்வளவுதான். அதை வந்து நம்ம வந்து ஹைலைட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஹேட்டட்னஸும் நம்ம வந்து அதாவது நல்ல நல்ல செயல்கள் எல்லாம் நடக்கும் பொழுது அதன் மேல பேராசை கொள்வதோ, அதே மாதிரி அமங்கலங்கமான செயல்கள் நடக்கும் பொழுது அதை வெறுக்கிறதோ, இந்த 2 நிலைகளை நாம கண்டிப்பாக கூடவே கூடாது. அந்த குணாதிசயத்தை நாம குறைச்சுட்டே தான் வரணும். ஒரே நாள்ல குறையாது, கண்டிப்பா நம்ம வந்து குறைச்சிட்டே வரணும். we should never have hatedness. நம்ம எதை ஹேட் பண்றோமோ அதை அடுத்த ஜென்மத்துல பகவான் நமக்கு கொடுப்பார் கண்டிப்பா. அதனால ஹேட்டட்னஸ், இப்போ எனக்கு ஒருத்தரை பிடிக்காது அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம் இல்லையா? மத சார்பற்ற நிலைகள் என்று நம்ம எல்லாம் பேசுகின்றோம் இல்லையா? சோ வி ஆல்வேஸ் ஹாவ் திஸ் இல்லையா? செக்குலரிசம் இந்த மாதிரின்ட்டு ஒரு ரிலிஜன் இன்னொரு ரிலிஜனை வந்து வெறுக்கின்றோம், அது தவறு. we should not do that actually. நாம் எதை வெறுக்கின்றோமோ அதையே தான் நாம் அடைவோம், அதே தான் நமக்கு பகவான் அடுத்த ஜென்மத்துல கண்டிப்பா கொடுப்பார். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். we should never hate. ஹேட்டட்னஸ் வந்து ஒரே நாள்ல குறைக்க முடியாது. எஸ், எவ்ரிவன் ஹேஸ் திஸ். எல்லாருக்குமே இந்த இயல்பு உண்டு. ஆனா அதை நம்ம புரிஞ்சுக்கணும். எஸ், இதை செய்யக்கூடாது அப்படிங்கறது வந்து ஒரே நாள்ல குறைக்க முடியாது. ஸ்லோவா குறைச்சிட்டு வந்துடணும். யார் மேலேயுமே வந்து நம்ம ஹேட்டட்னஸ், பகைவன் மேல் கூட நம்ம வந்து ஹேட்டட்னஸ் இருக்கக்கூடாது, அது தவறு. ஹேட்டட்னஸ் இஸ் வர்ஸ்ட் திங் ஆக்சுவலி. நம்ம அதனால நம்ம பிற்காலத்துல நம்ம சங்கடத்துலதான் நம்ம வந்து உழல்வோம். ஹேட்டட்னஸ் நம்ம கண்டிப்பா வந்து தூரமாக வந்து நம்மளை விட்டு விலக்கி விடணும். அதை ஒரே நாள்ல முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா நாமளே உணர்ந்து எஸ் இதை வந்து விட்டுறணும் அப்படிங்கிற அந்த மனசுல we should always develop that attitude. we should come out of that அப்படின்னு ஆட்டோமேட்டிக்கலி நம்ம ஹேட்டட்னஸ் நம்ம வந்து வெளியேற்றலாம். ஹேட்டட்னஸ்னால நம்ம ஹெல்த் தான் வந்து ஸ்பாயில் ஆகும். ஹேட்டட்னஸ் we should not. ரிசென்ட்மெண்ட், யாருக்கு ரிசென்ட்மெண்ட்? என்ன தமிழ்ல என்ன? வெறுப்பு, அடுத்தவர்கள் மீது வெறுப்பு. அதாவது நமக்கு பிடிக்காத ஒண்ணு மேல வந்து வெறுப்பு, பிடிக்கிறது மேல வந்து பேராசை. இந்த 2 நிலைகளையுமே நம்ம விட்டுறணும் மாதாஜி. ஒருத்தரை வந்து ரொம்ப வெறுக்கவும் கூடாது. அது ஒரு செயலையோ ஒருத்தரையோ நம்ம வந்து வெறுக்கவே கூடாது, அது மிகவும் தவறு இல்லையா? சோ நம்ம இங்க இருக்கக்கூடிய இந்த ரிலிஜன் இல்லையா, 3 ரிலிஜன்ஸோட நம்ம இருக்கோம். ஆனா ஒரு ரிலிஜன் மேல ஒரு ரிலிஜன் இருக்கக்கூடிய ஹேட்டட்னஸ் வந்து நம்ம கண்டிப்பா விட்டுறணும். அது ரொம்ப தவறு ஆக்சுவலி. சோ நாம எதை வெறுக்கிறோமோ அதை தான் நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து அடைவோம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. ஓகே மாதாஜி, நேத்து புக் வந்துருச்சு மாதாஜி. எனக்கு கூட வந்துருச்சு நேத்து. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. எனக்கு வந்துருச்சு புக், பாகவதம் புக் வந்தாச்சு வியாழக்கிழமை. உட்காந்து படிங்க. சோ இனிஷியேஷன் எடுத்துக்கணும். செல்டர் ஆன பிறகு இனிஷியேஷன் எடுக்கிறவங்க எல்லாமே ஃபர்ஸ்ட் கேண்டோ பாகவதம் வந்து முடிச்சிருக்கணும். நீங்க எல்லாருமே இந்த பிரயாணத்துல ஃபர்ஸ்ட் கேண்டோ முடிச்சாச்சு. ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ணுங்க உட்காந்துட்டு. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நம்ம ஒரு ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ராதிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணாமா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ ஒரு 1.5 மாசம் முன்னாடி நம்ம கிருஷ்ணா ஜென்மாஷ்டமிக்கு முன்னாடி நான் ஒண்ணு கேட்டேன்.
அப்போ நீங்க என்ன எல்லாரும் சொன்னீங்க, நிறைய பேர் சொன்னீங்க இந்த மாதிரி, மாதாஜி எங்களுக்கும் அசுரருக்கும் சம்பந்தமே இல்ல, ஏன்னா நாங்கெல்லாம் வந்து தெய்வங்கள் ஆயிட்டோம், தெய்வீக குவாலிட்டிஸ் தான். அன்னையில இருந்துதான் நான் உங்களை எல்லாரும் தேவர்களே தேவர்களேன்னு ஓட்டிட்டு இருந்தேன். சோ இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு வந்து எஸ் நோ தான் சொல்லணும். இங்க இருக்கிற குரூப்ல இருக்கிற யாருக்காவது, அதாவது பழைய வருத்தங்கள் இல்ல புது பழக்கங்கள், கெட்ட பழக்கங்களோ இல்ல கொஞ்சம் சோம்பலோ இல்ல தான்ற அகம்பாரமோ, இந்த 4-5 குவாலிட்டியில ஒரு குவாலிட்டி கூட இல்லன்னு யாராவது இருந்தா அவங்க ஒண்டி கை தூக்குங்க. மறுபடியும் ரிப்பீட் பண்றேன், அதாவது பழைய பழக்கங்கள் கெட்ட பழக்கங்களோ இல்ல புது கெட்ட பழக்கங்களோ இல்ல எங்கேயோ கொஞ்சோண்டு சோம்பேறித்தனமோ இல்ல தான்ற அகங்காரம், இந்த 4 குவாலிட்டியில ஒரு குவாலிட்டி கூட எனக்கு இல்ல மாதாஜி. இப்போ பழைய கெட்ட பழக்கமும் போச்சு, புதுசாவும் எனக்கு கெட்ட பழக்கம் இல்ல, எனக்கு தான்ற அகங்காரமும் இல்ல, எனக்கு சோம்பல் எப்பவுமே இருந்தது இல்ல மாதாஜி, இப்போ வந்த சுத்தமா இல்ல அப்படின்னு யாராவது இருந்தா அவங்க கை தூக்குங்க. மாதாஜி எனக்கு 50% பர்சன்டேஜ் எல்லாம் இல்ல மாதாஜி, இது 0 or 100. நான் இந்த மகாமந்திரம் மந்திரத்தை சொல்றதுனால மனசு ரொம்ப ஃப்ரீயா நிம்மதியா ஒரு இல்ல அதெல்லாம் கேட்கல மாதாஜி, நீங்க கேள்வி டைக்ரஸ் பண்ணக்கூடாது. நான் கேட்டது ஒன்னே ஒண்ணுதான், அதாவது பழைய மன வருத்தங்களோ கெட்ட பழக்கங்களோ புது கெட்ட பழக்கங்களோ சோம்பலோ இல்ல வேனிட்டி என்ன சொல்லுவீங்க, அதாவது வேனிட்டி ஆக்சுவலா தமிழ்ல என்ன வேணும்? புரியல, இன்னொரு சொல்லுங்க. வேனிட்டி வேனிட்டி வேனிட்டியா தெரியாதேமா. தகுதியா? கர்வம் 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 ஒரு டைப் ஆஃப் கர்வம். கர்வம்னா திமிருல கூட வரும் இல்லையா? சோ தான்ற டைப். எந்த விதத்திலும் இல்ல, கொஞ்சம் கூட இல்ல, தான்றதே எனக்கு இல்ல, அப்படி 0 ஆயிட்டான்றவங்க உண்டி கை தூக்குங்க. மாதாஜி அப்படி இல்ல ஒண்ணு கேட்டா ஏதாவது ஒண்ணுன்னா கேளுங்க. மாதாஜி ஒரு செகண்ட் ஜெனரலா பேசாதீங்க, இதெல்லாம் ஒண்ணுன்னா கேளுமா, ஒண்ணு கேளுமா. யாருக்கெல்லாம் ஈகோ விட்டீங்கன்னு கேளுங்க ஃபர்ஸ்ட். who have left ego, false ego. யாரெல்லாம் ஃபால்ஸ் ஈகோ விட்டீங்க? ஃபால்ஸ் ஈகோ உங்ககிட்ட இருந்து போயிடுச்சு. அது நான் கை தூக்கியாச்சு. நான் விட்டுட்டேன் மாதாஜி. எஸ் நான் கை தூக்குறேன். அப்புறமா கேட்கலாமா அதிகமா ஒண்ணுன்னா கேட்கலாம். அட்லீஸ்ட் ஏதாவது ஒன்னாவது அவங்க கிளியர் பண்ணிருக்காங்களான்னு தெரியணும்ல. இல்ல மேம், இது ஆக்சுவலா டிஃபரண்ட் கான்செப்ட் மேம், அதுக்கு தான் நானும் கேக்குறேன். நான் அது முடிச்சிட்டு அவங்களால அது புரிஞ்சுக்க முடியல. அதுக்கப்புறம் 4க்குமே 4 out of 4 ன்னு கேட்கலாம். இருங்க 4 out of 3 அப்படி கேட்டுக்கலாம். ஓகே மேம். சோ அதாவது அகந்தையை விட்டவங்க யாரு? இப்போ கை தூக்கினவங்க ஒண்டி, இந்த கை தூக்கினவங்க ஒண்டி இனிமே பேசுங்க. இந்த கை தூக்கினவங்க இதுல வந்து எனக்கு வந்து எந்த விதமான சோம்பல் இல்ல மாதாஜி, அந்த சிஸ்டமே எனக்கு தெரியல. மனசால கை தூக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம். இப்ப வந்து இப்போ நெக்ஸ்ட் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் கூட சோம்பலே இல்ல அப்படின்றவங்க ஒண்டி கை மேல வைங்க, மத்தவங்க கீழே போட்டுருங்க. நான் மாதாஜி எனக்கு இந்த கை தூக்குற அந்த எனக்கு சோம்பலே இல்ல மாதாஜி. எப்பவுமே நான் அதிகமா சோம்பலா இருக்க மாட்டேன். சரி மாதாஜி, யாருமே ரிப்ளை பண்ணாதீங்க. நான் பேசுறேன், ஒரு 2 minutes கேளுங்க. ஏன்னா எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா 42 பேர் பேசுவோம், அதுக்குதான் சொல்றேன், ஃப்ளோ போயிடும். ஓகே, சோ யாரெல்லாம் சோம்பலே எனக்கு இல்ல, கொஞ்சம் கூட எனக்கு சோம்பல் இல்லன்றவங்க உண்டி இந்த குரூப்ல கை கீழே போடுங்க. கை கீழே இல்ல, சோம்பல் இல்லாதவங்க உண்டி கை மேல போடுங்க. கொஞ்சோண்டு சோம்பல் இருக்கிறவங்க கூட கை இறக்கிடணும். சரிங்களா? இறக்கிட்டே மாதாஜி. ஓகே, தான்றதுல இது இல்ல. 3வது கேட்டகரி வந்து எனக்கு எந்த கெட்ட பழக்கங்களுமே, புதுசா எந்த கெட்ட பழக்கங்களுமே இல்லன்றவங்க கை மேல தூக்கி போட்டுருங்க. மத்தவங்க இறக்கிடுங்க. கெட்ட பழக்கம் பழையது அப்படியே இருக்கட்டும் அப்படிதான் மாதாஜி. வேற ஏதோ கல்டிவேட் பண்ணலன்னு அர்த்தம். இருங்க கிருஷ்ணா, கமிங் டு தட். சப்போஸ் நீங்க புதுசா எனக்கு எதுவுமே புதுசா இல்ல, ஆனா பழைய கெட்ட பழக்கங்கள் இன்னும் 1-2 இருக்கு, என்ன விட்டு போகல அன்றவங்க கைய கீழே போடுங்க. மாதாஜி கெட்ட பழக்கங்கள்னா புரியல மாதாஜி. டீ காபி குடிக்கிறது, பொறாமை, டீ காபி எல்லாம் குடிக்கிறதும் தானே மாதாஜி? இல்ல டீ காபிக்கெல்லாம் அது வேற. பொறாமை, என்வியஸ்னஸ், யார பத்தியும் தப்பா பேசவே மாட்டேன். ஒரு வார்த்தை கூட அவங்கள பத்தி வாய் திறந்து தப்பா அது வேணா கொஞ்சம் குறையில போட்டுருணும். டபக்குன்னு இருங்க கொஞ்சம் இருந்தா கூட நீ கீழே போட்டுருங்க. சரிங்களா? இப்ப நான் சொல்றேன் 4, இப்ப வந்து 1 2 3 4 5 6 7 6 பேர் மேல போட்டிருக்கீங்க. சோ இந்த 5 பேரு ஓகே, வெரி நைஸ். இப்ப மறுபடியும் நான் ரிப்பீட், ஒரு செகண்ட் 4 ஆயிடுச்சு.
இன்னும் 4 பேர், விஜயகுமாரி, பத்மா மாதாஜி, மணிமேகலை மாதாஜி, ஜெயலட்சுமி மாதாஜி. நீங்க 4 பேரும் என்ன சொல்றீங்கன்னா, உங்களுக்கு வந்து எந்த விதமான கெட்ட பழக்கங்களும் இல்லை, பழைய கெட்ட பழக்கங்களும் கம்ப்ளீட்டா உங்களுக்கு 0 ஆயிடுச்சு, புதுசா எந்த கெட்ட பழக்கங்களும் இல்லை, உங்களுக்கு சோம்பலும் இல்லை, உங்களுக்கு இதுவும் இல்லை, இந்த 4 குவாலிட்டியுமே உங்ககிட்ட இருக்கு அப்படின்றீங்க. நீங்க ஒரு தடவை கூட யார பத்தி தப்பா பேச மாட்டீங்க, எந்த விதமான பேட் ஹாபிட்ஸ் உங்ககிட்ட இல்ல அப்படின்னு நீங்க சொல்றீங்க. கரெக்ட்டுங்களா? கரெக்ட் கரெக்ட் மாதாஜி. பழசெல்லாம் விட்டுட்டோம் நாங்க, இப்ப புதுசா இப்பதான் பிறந்து வந்திருக்கோம், 0ல இருக்கோம் நாங்க. இல்ல 0ல இருந்து வந்தா ஓகே மாதாஜி, பட் எந்த பழக்கமே இல்லை. அப்பனா நான் நோட் பண்றேன், விஜயகுமாரி மாதாஜி, பத்மா மாதாஜி, மணிமேகலை மாதாஜி, ஜெயலட்சுமி மாதாஜி ஓகே இறக்கிட்டாங்க. விஜயலட்சுமி மாதாஜி, மணிமேகலை, நீங்க எல்லாம் சூப்பர் வாட்ச்ல இருக்கீங்க. தனேஸ்வரி மாதாஜி, கிருஷ்ணா, எல்லாரும் இவங்க பேர் 3 நோட் பண்ணிக்கோங்க. எப்பமாவது இந்த குவாலிட்டி வந்துச்சுன்னா நீங்க எனக்கு சொல்றீங்க, சரிங்களா? ஓகே மாதாஜி. நம்பர் குறைஞ்சிட்டே வருது மாதாஜி. இப்ப 2 பேர் தான் இருக்காங்க. ஓகே, விஜயகுமாரி அண்ட் ஜெயலட்சுமி மாதாஜி வந்து வாட்ச்ல போடுங்க. நான் ஏன் இவ்வளவு கேள்வி கேட்கிறேன்னா, 1.5 மாசம் முன்னாடி நம்ம வந்து சொன்னோம் இல்லையா, ஒருத்தரை பத்தி படிச்சோம், என்னன்னா சக்கட்டாசுரா. அது ஒரு பேய், அது டீமன். ஃபர்ஸ்ட் கேள்வி, ரைட்? எங்களுக்கெல்லாம் அசுரருக்கு சம்பந்தமே இல்ல மாதாஜி, நாங்கெல்லாம் அப்படி பியூர் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. இந்த சட்டகாசுரா இததான் குறிக்குது, அதுக்குதான் நான் எடுத்தேன். நான் சொன்ன கொஞ்ச நாள் அப்புறம் நான் இதை பத்தி எடுப்பேன்னு. சோ சக்கட்டாசுரான்றவர் என்ன சொல்றாங்கன்னா, சக்கட்டாசுரான்றது என்ன, அந்த காட்டுக்கு என்ன சொல்வீங்க? புல்லக் காட்டுக்கு என்ன மேம்? காட்டுக்கு என்ன சொல்வீங்க? காளை மாட்டு வண்டி. வண்டி ஓகே. அந்த வண்டி என்ன குறிக்கிறதுனா, எனக்கு வந்து பின்னாடி ஃபுல்லா பழைய கெட்ட பழக்கங்கள், புது கெட்ட பழக்கங்கள், சோம்பல், அப்புறம் தான்ற குறிக்கிறது. இந்த 4ல கொஞ்சோண்டு நமக்கு இருந்தாலும் நமக்குள்ள ஒரு சக்கட்டாசுரன் உட்கார்ந்து இருக்கான்னு அர்த்தம். அத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுக்குதான் நான் அன்னைக்கு சொன்னேன், மாதாஜி எங்களுக்குள்ள அசுரரே இல்ல, நாங்க எல்லாம் தெய்வர்கள் சொன்னப்போ நான் மறுபடியும் 1.5 மாசம் அப்புறம் சொல்றேன்னு சொன்னது இதுதான். சோ நம்ம அசுரர்கள் நான் சொல்ல வரல, பட் எங்கேயோ உட்கார்ந்து இருக்காரு நம்மளோட பேய் சக்கட்டாசுரா. அதை ஒண்டி ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்பெல்லாம் இந்த குவாலிட்டி வருதோ சக்கட்டாசுரா உட்கார்ந்து இருக்காரு அப்படின்னு. கிளியரா? கரெக்ட் கரெக்ட். ஆனா நாங்க அத கேர் பண்றதே இல்ல, சடகாசுரனை உள்ளவே விடுறது இல்ல. அவன் ஆல்ரெடி உள்ள இருக்கா மாதாஜி, அவனை வெளில விடணும். உள்ள விடுறத மாயத்திரை போட்டுட்டோம் அவருக்கு. மாயத்திரை போட்டாலும் உள்ள உட்கார்ந்து இருக்கான், உள்ள உட்கார்ந்து இருக்கிறவன் எப்ப வேணா வெளில வருவான். அந்த மாதிரி வரட்டும் பாத்துக்கிறோம். நம்ம கிட்ட இதெல்லாம் இருக்கு, பகவத்கீதை இருக்கு, பாகவதம் இருக்கு, எல்லாம் இருக்கு. அதுதான் ஐடியா. சோ பகவத்கீதா பாகவதம் இருக்கிறதால அவங்க உள்ள தூங்கிட்டு இருக்க கூடாது, அவங்கள ஒரு வீடா துரத்தி அடிக்கணும் அப்படின்றதுதான் கான்செப்ட். ஓகே ஓகே மாதாஜி. வேற ஒண்ணுமே இல்ல, இந்த பிறரை பற்றி பேசுறது மட்டும் கொஞ்சோண்டு இருக்கு மாதாஜி. அது ஃபேக்ட் எல்லாருக்கும் இருக்கு மாதாஜி, எனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே இருக்கும். ஆனா முந்தி இருந்த அளவுக்கு இப்ப இல்ல மாதாஜி. இப்ப 25% தான் இருக்கு. பரவாயில்ல மாதாஜி, கொஞ்சோண்டு மாதாஜி. எந்த சுபாவமே ஒரே நாள்ல குறையாது. ஒரே நாள்ல குறைஞ்சதுன்னா நம்ம எல்லாம் கடவுள் ஆயிடும். இந்த ஜட உலகத்தோட இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா மாதாஜி, மெயின் ப்ராப்ளம் கூட தான் நம்ம வந்திருக்கோம், அதனால யாருமே வந்து பியூர் கிடையாது. not only that மாதாஜி, we cannot win this material nature மாதாஜி. மாதாஜி நாம விட்டுட்டா கூட மத்தவங்க வந்து தன்னால பேசுறாங்க. Thank you மாதாஜி, வெரி நைஸ். இப்போ அந்த குவாலிட்டி சொன்னது யாரு? பௌதீக இதுல கரெக்ட் மாதாஜி. அதுல மாதாஜி நீங்க சொல்றது கரெக்ட். ஒரு செகண்ட் அதுல மாட்டிக்கிறோம் மாதாஜி. நம்மளால ஒண்ணுமே சொல்ல முடியல. ஒரே ஒரு நிமிஷம் மாதாஜி, ஒரே ஒரு செகண்ட் இருங்க. யாரோ ஒருத்தங்க பியூட்டிஃபுல்லா அந்த பாயிண்ட்